ஹலோ காய்ஸ், ரொம்ப பசிக்குதுன்னு நாங்கள் சூஸ் பண்ண ஹோட்டல் தான் கல்ஃப் ரெஸ்டாரண்ட். அண்ட் இந்த லிஸ்ட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டாக சூஸ் பண்ணது சிக்கன் தந்தூரி. இது சாப்பிட்றதுக்கு லைட்டாக கிறிஸ்பியாகவும் நல்ல டெண்டரியாகவும் இருந்துச்சு. அண்ட் செகண்டாக நாங்கள் சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். அண்ட் தேர்டாக நாங்கள் ஆர்டர் போட்டது மட்டன் சுக்கா. இது டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் ஃபோர்த்தாக நாங்கள் ஆர்டர் பண்ணது மஷ்ரூம் 65. இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக ஒரு சிக்கன் கிளியர் சூப் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ண இந்த டிஷ்ஷஸில் உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.